நண்பர்களே, 12 அடி சிமெண்ட் கால் இப்போ போட போகிறேன். அதுக்கான மெட்டீரியல் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். அது கம்பி கட்டி அதுக்கு பேப்பர்லாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன் பாருங்கள். அதுக்கு 5 அண்ணன் கூட ஜல்லி, 4 அண்ணன் கூட மண், 2 அண்ணன் கூட சிமெண்ட் எல்லாம் போட்டு மிக்சிங் போட்டு வச்சாச்சு. காங்கிரீட் மிக்ஸ் பண்ணி அதில் போடுறேன் பாருங்கள். அப்படியே காங்கிரீட் அப்படியே கவர் போட்டுருவோம். இப்போ இதெல்லாம் போடணும். காங்கிரீட்டு போட்டாச்சு. இப்போ இதாக போட்டு பாருங்க. ஃபுல் ஒர்க்கும் முடிஞ்சிச்சு. இதில் ஃபினிஷிங் பண்ணியாச்சு.